பனிமலையின் மேல் ஒளி. என் பிள்ளையே, நான் உன்னை பார்க்கிறேன். உன் மனதில் இருக்கும் குழப்பத்தை, கண்ணீரை, நீ எதிர்கொண்ட துன்பங்களை, all of it, I see them. நீ எவ்வளவு பரிதாபத்துடன் அந்த பனிமலையை நோக்கி நடந்தாய் என்பதை நான் அறிகிறேன். ஆனால் நீ தனியாக இல்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். அந்த முதல் அடியிலிருந்தே. நீ என் வார்த்தையை கேளு. நீ உலகத்தின் ஒளி. நீ மறைக்கப்பட முடியாது. உன் வாழ்க்கையின் இருளும் தோல்விகளும் என் திட்டத்தை தடுக்க முடியாது. நீ ஏறும் அந்த மலையில் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். பனி விழுந்தாலும் குளிர் நடுங்கும் போது கூட நீ சோர்ந்து விட்டாய், என்னை மறந்து விட்டாய். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகவில்லை. நான் கருணையுள்ள மேய்ப்பன். உன்னை மீண்டும் தேடிக்கொண்டு வருகிறேன். உன் உள்ளத்தில் ஒளி இருக்கிறது. அது மறைக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அது அங்கு இருக்கிறது. அந்த ஒளி என் வரம், என் சித்தம். ஒரு விளக்கை எரிய வைத்து அதை மூடி வைப்பார்களா? இல்லை, விளக்குத் தண்டில் வைப்பார்கள். அது எல்லோரும் பார்க்கும் ஒளியாக இருக்கட்டும் என்று. நீ அப்போதும் நம்பிக்கையை இழக்கவில்லை. அதற்காகவே இன்று நான் உன்னிடம் பேசுகிறேன். மீண்டும் ஒளியாய் எழுந்திரு. நீ மலையின் சிகரத்தை அடைந்தாய். அங்கு நீ கண்ட ஒளி, அது நான் தான். அந்த தேவாலயம், அந்த அமைதி, அந்த வார்த்தை. நீ உலகத்தின் ஒளி, அது என் வார்த்தை. நீ எண்ணியது போல் நீ எளிதாக கைவிடப்படவில்லை. என் பிள்ளையே, நீ என் சித்தத்தினால் உருவாக்கப்பட்டவன். நீ என் கைகளால் செதுக்கப்பட்ட உருவம். இப்போது உன் பயணம் முடிவுக்கு வரவில்லை. அது துவக்கம் மட்டுமே. உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு துன்பமும் இன்னொரு மனிதனுக்கு ஒளியாக இருக்கப் போகிறது. அவர்கள் இருளில் இருக்கிறார்கள், ஆனால் நீ அவர்களுக்கு ஒளி. அவர்கள் உன் நற்கிரியைகளை பார்த்து என் பெயரை மகிமைப்படுத்தட்டும். அந்த ஒளியை வெளிக்கொணரு. மறைக்காதே, தயங்காதே. இப்போது உன் கண்களை மூடு. சுவாசிக்க, அமைதியாக இரு. நீ என் பிள்ளை. என் சிந்தனைகள் உன் மீது நன்மைக்காகவே இருக்கின்றன. நீ காயப்பட்டாலும் நானே உன்னை குணமாக்குகிறேன். நீ சோர்ந்தாலும் நான் உன்னை தூக்குகிறேன். நீயே பனிமலையின் மேல் ஒளி. என் ஒளி உன் உள்ளத்தில் இருக்கிறது. அதை பாதுகாப்பு, அதை வெளிக்கொணரு. Shine for others. You are the light of the world. A city on a hill cannot be hidden.